டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பவர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோவில் போகலாம். பவர் டிராக்ல யூரோ 45+ அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க, அன்ரெஜிஸ்டர்டு வண்டி தான். 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தாங்க. பவர் டிராக்ல யூரோ 45+ அப்படிங்கிற மாடல் வண்டி. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடல் வண்டிங்க. வண்டியோட டோட்டலான ரன்னிங் ஹவர்னு பார்த்தீங்கன்னா 130 மணி நேரம் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்குது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் வெயிட் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. பின்னாட பெட்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் பார்த்தீங்கன்னா 95% மேலேயே வந்துருக்கும். தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தான். பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. இந்த வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 6,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 6,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பற்றின டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஓனர்கிட்ட வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து கேட்டுக்கலாம். வண்டி இருக்கிற இடம் வந்து மதுரை மாவட்டத்தில் பழங்காநத்தம் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பவர் டிராக்ல யூரோ 45+ 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.